ஹாய் கைஸ், நம்ம ஸ்பைடரோட முன்னாடி இந்த என்ன இது டூம் மேலே இருக்குல்ல அந்த வைசர் பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிராக் ஆயிடுச்சு. தெரியுதா அந்த கிராக்கு? இதுதான் அந்த கிராக்கு தெரியுது பாருங்க. அந்த கிராக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா உடஞ்சிருச்சு. இப்போ திரும்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீஸாக அந்த துணியை கட் பண்ணி ஏதோ இந்த இடத்துல ஒன்று போட்டிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பேட்ச் ஒர்க் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த கலர் வேறு இந்த கலரில் இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதை பிளாக் கலரில் மாற்றணும்ல. நான் பிளாக் கலர் ஸ்ப்ரே எடுத்து பார்த்தேன், ஸ்ப்ரே தீந்துருச்சு. அப்புறம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு யாருக்கும் தெரியாது. கண்ணில் போடுவாங்களே ஐலைனர் இருந்துச்சு, அக்காது எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக பிளாக் கலரில் அடிச்சிட்டுங்க. பெயிண்ட் ஒர்க் தனியாக நனைஞ்சு போயிருமா? இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்க